ஹாய் அண்ட் ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி நம்ம பெஸ்ட் சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் மெசேஜ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுங்கள் ஸோ தட் வாய்ஸ் கிளியராக இருக்கும். வழக்கம் போல் இன்றைக்கும் ஸ்டோரியோட மாரல் தான் ஒரு மெசேஜாக இருக்க போது. ஒரு ஊரில் ஒரு குதிரையும் ஒரு நத்தையும் பந்தயம் வச்சுக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் குதிரை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடும் அண்ட் நத்தை வந்து எவ்வளோ ஸ்லோவாக மூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பந்தயமா, இது என்ன முயல் அண்ட் ஆமக்கதை மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. பட் அதுதான் இல்லை. இங்கே அந்த ஸ்னெயில் என்ன டெக்னிக் யூஸ் பண்ண போகுது அப்படின்றதான் ட்விஸ்டே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குதிரை வந்து அந்த நத்தையை பார்த்து ரொம்ப கேலியும் கிண்டலுமா, நீ இவ்வளோ தான் மூவ் பண்ணுவியா, நம்ம வேணால் ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்லாம் டீஸ் பண்ணுது. கோவம் வந்து அந்த நத்தை அந்த பந்தயத்துக்கு ஒத்துக்குச்சு. கண்டிப்பாக நான் உன் கூட போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரைக்கு வந்து ரொம்ப சிரிப்பு வந்துச்சு. ஐயோ நம்ம கூட போய் போட்டி போடுறேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லி, சரி போட்டி இன்றைக்கி வச்சுக்கலாம் அப்படின்னா சண்டே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு குதிரை போயிடுச்சு. இந்த நத்தைக்கு வந்து ஒரே திங்கிங்காக இருக்குது, நம்ம எப்படி இதில் வின் பண்ண போகிறோம், பட் எப்படியாவது ஜெயிச்சாகணும், அந்த குதிரையை நம்ம வந்து டிஃபீட் பண்ணியே ஆகணும், தோக்கடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேங் கிட்ட போய் சொல்லுது. அதில் 2-3 நத்தைங்க ஃபஸ்ட்டு கிண்டல் பண்ணாலும் அப்புறம் இதோட கான்ஃபிடென்ட் லெவலை பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நத்தைகள்லாம் ஒரு கேங்காக ஃபார்ம் பண்ணி இந்த ரேஸை எப்படியாவது நத்தையை வின் பண்ண வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து இப்போது சண்டே வந்துருச்சு. பந்தயம் ஸ்டார்ட் ஆகுது. குதிரை ஓடுது. கொஞ்சம் தூரம் ஓடி போயிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி நத்தை இல்லை, பார்த்தா அதோட தலைக்கு மேலே இருக்குது, நத்தை முன்னாடி இருக்குது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு வேகமாக ஓடுது. கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா அதை விட முன்னாடி இருக்குது நத்தை. இப்படியே ஓடி ஓடி கடைசியில் அந்த குதிரை ரொம்ப டயர்டாகி, ஓகே நான் தான் தோற்று போயிட்டேன், என்னோடய தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை தோற்றுருச்சு. நத்தை வந்து ஜெயிச்சிருச்சு. இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, இந்த நத்தைங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேங்காக இருக்கிறனால தள்ளி தள்ளி ரொம்ப டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு நத்தையும் அந்த பிளேஸில் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணி முன்னாடி மூவ் ஆகிட்டே இருக்குது, ஒரே லைனில் நேராக. அப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இந்த குதிரை எங்கே போய் பார்த்தாலும் அங்கே ஃபஸ்ட்டு நத்தை தான் இருக்கும். ஸோ இந்த நத்தை தான் வின் பண்ணியிருக்கு. பட் தனியாக இல்லை, கேங்காக சேர்ந்து. ஸோ இதிலேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தன் மேலே கர்வம் கொண்டு யாரையும் அவ்வளோ ஈஸியாக சாதாரணமாக அலட்சியமாக எடை போட்டுறக்கூடாது. இந்த நத்தங்கக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம எல்லாரும் ஒவ்வொரு கேரக்டர்லேயும் ஆட்டிடியூட்லேயும் நம்ம தனித்தன்மையிலையும் வித்தியாசமாக இருந்தாலும் டீம் ஒர்க் அப்படின்னு வரும்போது என்ன விஷயத்துக்காக நம்ம பாடுபடுறோமோ அதை மட்டும் மோட்டிவாக வச்சு எல்லோரும் ஒன்றா செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நாம் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கிற பிஸியான டெய்லி ரொட்டீனில் நாம் ஒரு டீமை லீட் பண்ண வேண்டியதாகவோ, இல்லை ஒரு டீம் லீடருக்கு பின்னாடி மெம்பராகவோ, இல்லை நம்ம குடும்பத்திலேயே ஒரு ஆர்கனைசராகவோ இருக்க வேண்டிய நிலைமை வரும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தரையும் சரி பண்ணுறதை விட்டுட்டு நாம் என்ன மோட்டிவோட ஒர்க் பண்ணுறோமோ அந்த மோட்டிவில் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணணும், அதுக்குள்ளே எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழலாம் அப்படின்றதான் மெசேஜ். அதே மாதிரி யாரையும் தரைக்குறைவாவோ இல்லை தாழ்ந்தோ எடை போட்டுறக்கூடாது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை பண்ணணும் நிற்கிறாங்க, நம்மளுக்கு உண்மையிலே அவங்க முன்னுக்கு வரணுன்றதை பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக நில்லுங்க. இதுதான் இன்றைக்கி வீடியோட மெசேஜ். இது போல் நிறையா வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணணும்னு தோணுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.